Hello guys, welcome back to my channel. ஸோ கொஞ்சம் லாங் டைம் அப்புறமா ஒரு வீடியோ போடுறேன். ஸோ இது கொஞ்சம் யூஸ்ஃபுல் வீடியோ தான். என்ன வீடியோனா, பொதுவாகவே நம்ம r15 v3 மற்ற எந்த பைக்ஸாக இருக்கட்டும், இந்த கில் சுவிட்ச் அண்ட் செல்ஃப் ஸ்டார்ட் ஆகிற பைக்ஸில் எல்லாம் ஸ்டார்டிங் ப்ராப்ளம் இருக்கும். அதாவது செல்ஃப் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணாது. ஸோ செல்ஃப் ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணம் என்னென்னா, உள்ளாடி தண்ணி போய் சின்ன கிளாவெல்லாம் இருக்கும். ஸோ அந்த கிளாவை எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். சப்போஸ் அந்த கிளாவை ரிமூவ் பண்ணாமல் அந்த பார்ட்டை ஃபுல்லாக நீங்கள் மாற்ற போனீங்கன்னா ஒரு 400-600 ருபீஸ் ரேஞ்சில் வரும். அண்ட் Yamaha KTM அந்த சைடு போனீங்கன்னா கொஞ்சம் ரேட்டு அதிகமாகவே இருக்கும். பஜாஜ்னா ஓரளவு ஓகே, பிரச்சனை இல்லை, கொஞ்சம் பாக்கெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். சரி, அதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு இப்போ நம்ம பார்ப்போம். ஸோ இந்த r15 v3 என்ன பார்த்தோம்னா, கொஞ்சம் நாளாகவே இதோட செல்ஃபில் ஒரு பிரச்சனை இருந்துச்சு. கில் சுவிட்சை ஆன் பண்ணிவிட்டு நம்ம செல்ஃபை ப்ரெஸ் பண்ணோன்னா கூட வண்டி வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லாமல் கொஞ்சம் பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்துச்சு. ஸோ இதனால நாங்கள் கொஞ்சம் இடத்துல எல்லாமே வண்டியை தள்ளி தான் ஸ்டார்ட் பண்ணோம். அந்த ப்ராப்ளத்தை இன்றைக்கி நான் சால்வ் பண்ணியிருக்கேன். என்னென்னா, ஜஸ்ட் இதோட இந்த கேப்பை ஓப்பன் பண்ணிடுங்க. இதோட மேலே இருக்கிற கேப்பை வந்து ஓப்பன் பண்ணோம். எங்களுக்கு வந்து வேறு வழி கிடையாது, கீழே இடிக்கும். ஸோ நான் என்ன பண்ணிட்டேன்னா, இந்த ஹேண்டில் பார் அப்படியே வெளியில் ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு இப்படி திருப்பி வச்சுட்டு அடியில் நாங்கள் 2 ஸ்க்ரூவையுமே வெளியில் கழட்டி எடுத்து மேலே இருக்கிற அந்த கேப்பை நாங்கள் வெளியே எடுத்தோம். ஸோ இதுதான் அந்த கேப்பு. இந்த கேப்பை வெளியில் எடுத்துகிட்டு என்ன பண்ணோம்னா, கேப்பு கொஞ்சம் டிஸ்டர்பிங்காக இருந்துச்சுன்னா இந்த இதில் 2 ஸ்க்ரூ வரும் உள்ளாடி. இந்த இதுலேயும் ஒரு 3 ஸ்க்ரூ வரும். இதில் ஒரு ஸ்க்ரூ வரும், இதில் ஒரு ஸ்க்ரூ வரும், இங்கே ஒன்று வரும். இந்த 3ஐயுமே ரிமூவ் பண்ணிவிட்டு பொறுமையாக உள்ளாடி உங்களுக்கு அந்த செல்ஃப் இப்போது டச் ஆகிற இங்கே உள்ளாடி டச் ஆகும் பாருங்கள். ஒரு சின்ன ஒரு மூமெண்ட் இருக்கும் ஒரு இடத்துல. ஸோ அந்த இடத்துல என்ன பண்ணோன்னா, ஒரு கோல்டிஷ் ஏரியா, ஒரு ப்ரௌனிஷ் கோல்டு ஏரியா உங்களுக்கு தெரியும். அந்த காப்பர் ஏரியாவை நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஜஸ்ட் ஒரு சாண்ட் பேப்பர் வச்சு லைட்டாக சாண்ட் பண்ணுங்கள். அந்த கிளாவ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா வெளியே போயிடும். இல்லைனா நீங்கள் அது ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி வெளியில் எடுத்து அதை தனியாக ஓப்பன் பண்ணி வெளியே எடுக்கலாம். பட் எங்களுக்கு வந்து டைம் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால தான் இந்த மாதிரி சடனாக பண்ணிட்டோம். ஸோ சாண்ட் பேப்பர் வச்சு லைட்டாக சாண்ட் பண்ணிவிட்டு அந்த கிளாவை எல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு ஆயில் அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஆயில் அப்ளை பண்ணி விட்டிங்கன்னா அதுக்கப்புறமா எந்த பிரச்சனையுமே இல்லை, வண்டி வந்து ஈஸியாக செல்ஃப் ஸ்டார்ட் எடுத்துரும். இது காமனாகவே நிறைய பைக்ஸில் இருக்குது இந்த ப்ராப்ளம். என் பைக்லையும் இருந்துச்சு, ஆனால் என் பைக்கில் ஆட்டோமேட்டிக்காகவே அது சரியாயிடுச்சு. அதனால் எனக்கு வேறு எந்த ஒரு வேலையுமே வைக்கல. அண்ட் இந்த பைக்கில் நாங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தோம், இங்கே ஊதியெல்லாம் பார்த்தோம், ஏரெல்லாம் இந்த ஏரியாவில் அடித்து பார்த்தோம். அப்போ எந்த மாதிரியான ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. ஸ்டார்ட் ஆகாத பட்சத்தில் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். க்ளீன் பண்ணி ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் மணி சேவ் பண்ணிக்கலாம். அண்ட் இதே மாதிரி சின்ன விஷயங்களை வந்து நீங்கள் பைக்கில் எப்போவுமே நோட் பண்ணி வச்சுருக்கணும், தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா சின்ன விஷயத்துக்கு தான் நம்ம அதிகமான காசு ஸ்பெண்ட் பண்ணுவோம். அண்ட் பெரிய விஷயம் ஏதாச்சும் வந்துச்சுன்னா ஒரு அமௌண்ட் போகும் தான். பட் சின்ன விஷயங்கிறது எப்போவுமே வந்துட்டுருக்கோம். பெரிய விஷயம் வந்து பல்காக வர்றது எப்போச்சும் ஒரு வாட்டி தான் வரும். ஸோ எப்போவுமே ஒரு மைன்யூட் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் உங்கள் பைக் என்ன பைக்கோ, பர்டிகுலர் பைக்குக்கான மைன்யூட் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்குது, அதுக்கான சொல்யூஷன் என்ன, அதெல்லாம் அட்லீஸ்ட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் சொந்தமாகவே கற்றுக்கோங்க. எல்லாம் ஒரு விஷயமே இல்லை. And thank you so much for watching my channel and stay tuned for more updates.